ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் எல்லாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மழை சீசன் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லாருக்கும் மேக்ஸிமம் சளி பிடிக்க ஆரம்பிச்சிரும். சளி தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்காகவும் இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுக்கு வந்து அதிகமாகும். இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி எப்போல்லாம் நியூ வீடியோஸ் போடுறேன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இது பண்ணுறதுக்காக முதல்ல நான் ஒரு குட்டி பேனில் இந்த மாதிரி டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போது இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் வந்து சேர்த்து அது கொதிச்சிட்ருக்கு. அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம இடிப்போம்ல கல், அதில் போட்டு லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்த இஞ்சியை இப்போ இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். முழு மிளகை 1-2 தட்டி நம்ம சேர்த்துடலாம். மிளகு இந்த மாதிரி 1 பாதியமாக நுணுக்கிட்டு இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ்க்கு வந்து இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளோட எசன்ஸும் இந்த தண்ணியில் வந்து நல்லா இறங்கணும். இப்போது இது வந்து ஒரு 7 மினிட்ஸ் போல் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம விட்ட தண்ணியுமே நல்லா பாதி ஆயிடுச்சு. எல்லா பொருளோட எசன்ஸும் இந்த தண்ணியில் நல்லா வந்து இறங்கியிருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். கடைசியாக இதில் வந்து ஒரு 1/2 லைம் வந்து எடுத்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தை கொட்டை இல்லாமல் புழிஞ்சுக்கோங்க. லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கலாம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கலாம். அப்புறம் ஈவினிங் போல் நீங்கள் டீ காஃபி குடிப்பீங்கல்ல, அதுக்கு பதிலாக கூட நீங்கள் இந்த ட்ரிங்க்கை வந்து குடிக்கலாம். இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். சளி தொல்லை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். உங்களுக்கு இம்யூன் பவரும் அதிகமாகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.